நீங்க ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் மியூட்லயே இருங்க. அப்புறமா செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அன்மியூட் பண்ணி நீங்க பேசுங்க. நம்ம இப்போ ஓகே தமிழ் மாதாஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம ப்ரேயர் சொல்லி இந்த செஷன், இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ப்ரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷுரோன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. நமः ஓம் விஷ்ணுபாதாய कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपिका कांत राधा कांत नमोस्ते तप्त कांचन गौरी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। जगतगुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा डिवोटीज, நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். हरे कृष्ण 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 हरे हरे, राम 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 हरे हरे। हरे कृष्णा डिवोटीज, இன்னைக்கு அத்தியாயம் 14 குணத்ரய விபாக யோகம், ஜட இயற்கையின் 3 குணங்கள். சோ இந்த பிக்சர்ல யார நம்ம பார்க்கிறோம்? 3 குணங்கள், பகவானால் படைக்கப்பட்ட 3 குணங்கள். இந்த 3 குணங்கள் நம்ம ஒன்ஸ் இங்க வந்து பிறந்துட்டோம் அப்படின்னா நம்மை கட்டுப்படுத்த, நம்மை வசியப்படுத்த, நம்மளை வந்து அவங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்காக இவங்க 3 பேரும் நம்மை வந்து பொம்மைகளை போல ஆட்டுவிக்கிறது, அந்த ரெப்ரசன்ட் பண்றதுக்கு தான் இந்த பிக்சர் இங்க போட்டிருக்காங்க. சோ இந்த 3 குணங்களும் நம்மை ஆட்டுவிக்கிறது. பொம்மலாட்டத்துல இந்த கயிறுகள் எல்லாம், இந்த பொம்மைகள், இது பின்னாடி யார் இயக்குறாங்க அப்படின்னு தெரியாது. ஆனா பொம்மைகளுடைய கைகளும் கால்களும் நம்ம பொம்மலாட்டத்துல பார்த்திருப்போம். அந்த மாதிரிதான் இங்கேயும் இந்த 3 குணங்களுக்கு கட்டுப்பட்டு நாம் இயங்குகிறோம். நம்ம நேத்து என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது இங்க கொடுத்திருக்காங்க. ஒரு ரீகேப் பார்த்தரலாம். அர்ஜுனன் வந்து 6 கேள்விகள் கேட்டார். சேத்ரஜ்ஞ, அப்புறம் வந்து ஞானம், ஞேயம், இதுக்கெல்லாம் விளக்க சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டார். பகவானும் அதெல்லாம் ஒண்ணு என்ன அப்படின்ட்டு சொன்னார். சேத்ர அப்படின்னா களம், களம் அப்படின்னா இந்த உடல், சேத்ரஜ்ஞ அப்படின்னா அந்த களத்தை அறிபவன், அதாவது களத்தை அறிபவன் 2 பேர், நம்முடைய ஆத்மாவும் பரமாத்மாவும். ஞானம்னா என்னன்னு ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்தாரு இல்லைங்களா? அடக்கம், அகிம்சை, இந்த மாதிரி நிறைய, இதெல்லாம் தான் அடக்கம், மற்றதெல்லாம் அறியாமை அப்படின்னு சொன்னாரு. அந்த அறிவை பெறுவதற்கு என்னென்னலாம் பண்ணணும், அப்போ அறிவை பெற்றதுக்கு அப்புறமா நம்ம எப்படி நடந்துக்கணும், அறியப்படும் பொருள் என்ன, அந்த அறிவை கொண்டு நம்ம எதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம், பகவான் தான் இல்லையா? சோ அந்த மாதிரி ஞேயம் அப்படிங்கறது என்ன சொன்னாரு. பிரகிருதி புருஷா, இந்த இயற்கை, இந்த உயிர்வாழ்கள் ரெண்டோனுடைய யூனியன் அதான் வந்து இந்த ஜட இயற்கையை வந்து இயக்குகிறது அப்படிங்கறத பார்த்தோம். அடுத்து வந்து அறிவின் பார்வை என்ன அப்படிங்கிறத 35 ஸ்லோகம் வரைக்கும், 27 35, யார் உண்மையை காண்பவன், யார் வந்து உண்மையை காண்கிறான், இவன் தான் உண்மையில் காண்கிறவன் அப்படின்னு நம்ம பார்த்தோம். உண்மையை உள்ளபடி அறிகிறவன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பகவான் சொன்னார். நம்ம அது தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குணங்களின் நிபந்தனை 1 to 9 வரைக்கும். இதம் ஞாம்
ஞான முபாஸ்ரித்ய அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. குணாதிசயங்கள் செயல்களில் மற்றும் இறப்பு. சோ 10லிருந்து 18 வரைக்கும் இந்த குணங்களுடைய செயல்கள், இந்த குணங்களுடைய கேரக்டர்ஸ், இந்த குணங்கள் நம்ம இருக்கும்போது நம்ம எப்படி செயல்படுகிறோம் அப்படிங்கறதெல்லாம் பார்க்க போறோம். 10லிருந்து 18 வரைக்கும். யதா சத்வே பிரவருத்தேது அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. முறைகளை மாற்றுதல். அதாவது ஒருத்தர் வந்து சத்துவ குணத்துல இருக்கிறார், ரஜோகுணத்துல இருக்கிறார் அப்படின்னா அவங்க சத்துவ குணத்துக்கு மாற முடியுமா அப்படின்னு கேட்டா முடியும். அதுதான் வந்து 19லிருந்து 27 வரைக்கும் சொல்றாங்க. மாம் சயோ அவ்ய பிச்சாரேன அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. சோ இது ஒன்னொன்னும் ஸ்லோகங்கள்ல நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச பரம் பூய பிரவிஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்வா முனய சர்வே பராம் சித்திம் யோகதா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகிறேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். சோ இதுவரைக்கும் பகவான் நிறைய ரகசியங்களையும் நிறைய ஞானத்தையும் பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொன்னார். இப்போ மறுபடியும் வந்து என்ன சொல்றார், பரம ஞானத்தை, பகவானை பற்றிய விஷயங்களை, இப்ப நான் என்ன பற்றிய விஷயங்களை நான் இன்னும் சொல்றேன். இந்த விஷயத்தை தெரிஞ்சிட்டதுனால முனிவர்கள் எல்லாம் ஒரு பக்குவமான நிலைக்கு வந்தாங்க. அவங்க என்னுடைய இயற்கையை அடைந்து விட்டார்கள், என்கிட்ட வந்து என்னோட இருக்கிறாங்க. சோ அப்படிப்பட்ட ஞானத்தை நான் உனக்கு இப்போ சொல்ல போறேன் அப்படின்னு சொல்றார். சோ 7வது சாப்டர்ல இருந்து 12வது சாப்டர் வரைக்கும் பகவான் பரிபூர்ண உண்மை அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியப்படுத்தினார். 13வது சாப்டர்ல அடக்கத்துடன் ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதால் ஜட சிக்கல்களிலே இருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்னு வந்து பகவான் சொன்னார். அப்போ இயற்கையின் முக்குணங்களோட நம்ம தொடர்புல இருக்கிறதுனால ஒரு உயிர்வாழி ஜட சிக்கல்ல மாட்டிக்கிறான். அப்போ ஜட சிக்கல்ல மாட்டிக்கிட்டே இருக்கிறானே, அந்த குணங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன, அப்போ அவை நம்மை எப்படி சிறைப்படுத்துகின்றன, அதிலிருந்து நம்ம எப்படி விடுதலை அடையலாம், இதெல்லாம் வந்து இந்த சாப்டர்ல வந்து பகவான் வந்து நம்மளுக்கு சொல்ல போறார். சோ இந்த அத்தியாயத்துல நான் சொல்ற இந்த விஷயங்கள் மற்ற அத்தியாயங்களில் கொடுக்கப்பட்ட அந்த ஞானத்தை விட மிகவும் உயர்ந்தது. இத புரிஞ்சுட்டதுனாலதான் முனிவர்கள் எல்லாமே பக்குவம் அடைந்து ஆன்மீக உலகத்தை வந்து அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு பகவான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல சொல்றார். 2வது ஸ்லோகம். இதம் ஞானம் உபாஸ்ரித்ய மம சாதர்யம் ஆகதா சர்க்கே பீனோபஜாயந்தே பிரளயேன வ்யதந்தி ச. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற இயற்கையை அடைய முடியும், தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போது தொல்லை உறுவதோ இல்லை. சோ இப்ப நான் சொல்ல போற ஞானத்தினால முனிவர்கள் எந்த ஞானத்தை புரிந்து கொண்டு முக்தி அடைந்து என்கிட்ட வந்து சேர்ந்தாங்களோ அந்த அந்த ஞானத்தை வந்து நீ அறிந்து கொள்வதால் என்னை போன்ற இயற்கையை, தெய்வீக இயற்கையை அடைய முடியும். பகவானை போலவே அவருடைய ரூபம் மாறியே நம்மளுக்கும் ஒரு ரூபம் கிடைக்கும். முக்தி அடைந்தவர்கள் எல்லாம் பகவானுடைய அந்த நாராயண சுரூபத்தை மாதிரிதான் இருப்பாங்க, 4 கை ரூபத்தோட. அதுதான் சொல்றாரு, பகவானுடைய அந்த திருநாட்டை வந்து அடைய முடியும், பகவானுடைய உடலை போன்றே ஒரு உடலை பெற முடியும். இந்த மாதிரி நிலை பெற்றதற்கு அப்புறமா அவங்க படைப்பின் போது அவங்க பிறப்பு எடுப்பது கிடையாது, பிரளயத்தின் போது அவர்கள் அழிக்கப்படுவதும் கிடையாது. ஏன்னா அவர்கள் எல்லாம் முக்தி அடைந்த ஆத்மாக்களாக பகவான் கிட்ட நிலை பெற்று இருக்கிறாங்க. அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பக்குவமான இந்த ஞானத்தை பெற்று பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து அவங்க வந்து வெளியில வந்துட்டாங்க. அதனால
ஆன்மீக கிரகத்தை, அதாவது பகவானுடைய அந்த ஆன்மீக கிரகம் கோலோக பிருந்தாவனத்தை அடைந்து பகவானுக்கு அவர்கள் அன்பு தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்க எப்படி பக்தி தொண்டு செய்து கொண்டிருந்தார்களோ அதே பக்தி தொண்டை அங்கேயும் போய் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. முக்திக்கு பின்னும் கூட பகவானுக்கு நம்ம பக்தி தொண்டு செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நம்மளோட ஐடென்டிட்டிய முக்தி பெற்ற பின்னரும் நாம் இழக்க தேவையில்லை அப்படின்றதும் இங்க உறுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான்காவது ஸ்லோகம். சர்க்யோ நிஷ கௌந்தேய மூர்த்தய, ஒரு நிமிஷம். சர்ப்போ நிசய கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தியா தாசாம் பிரம்ம மகத்யோனீர் அகம் பீஜ பிரதாபிதா. குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். சோ இங்க பாருங்க, எத்தனை உயிரினங்கள் இருக்கு. நீர்வாழ் உயிரினங்கள், பூச்சி இனங்கள், அப்புறம் ஊர்வன, பரப்பன, மிருகங்கள், அப்புறம் இன்னும் இதுக்கும் மேல மனிதர்கள். சோ இந்த எல்லா உயிரினங்களுக்கும் விதையளிக்கும் தந்தையாக நானே இருக்கிறேன். எல்லா உயிரினங்களும் என்னாலேயே பிறப்பிக்கப்படுகின்றன அப்படிங்கிறாரு. சோ இது என்ன சொல்ல வர அப்படின்னா, அகம் பீஜ பிரதா பிதா அப்படிங்கிறார். நானே விதையளிக்கும் தந்தை. அப்போ தாய் ஆறு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா? இப்ப இந்த ஜட இயற்கை தாயாக செயல்படுகிறாள். அந்த தாய் தான் தந்தையாக இருக்கிறது யாரு? பகவான். அந்த தாயை, அந்த ஜட இயற்கையை பகவான் கருவுறச் செய்கிறார். சோ அப்போ லிவிங் என்டிட்டிஸ் எல்லாமே அந்த ஜட இயற்கையிலே இருந்து உற்பத்தி ஆகிறது. சோ இதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நானே விதையளிக்கும் தந்தையாக இருக்கிறேன். சோ ஜட இயற்கை அப்படிங்கிறது பகவானுடைய தாழ்ந்த சக்தி, ஜீவாத்மாக்கள் நம்ம எல்லாருமே உயர்ந்த சக்தி. இந்த ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து இந்த ஜட இயற்கையை கருவுறச் செய்யறதுனால நம்ம எல்லாமே பிறப்பிக்கப்படுகிறோம், படைக்கப்படுகிறோம். சோ ஜட இயற்கை அப்படிங்கிறது தாய், பகவான் தந்தை, அவரே விதையளிக்கிறார் அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கோம். ஐந்தாவது ஸ்லோகம். சத்வம் ரஜஸ்தமகிதி குணா பிரகிருதி சம்பவா நிபத்னந்தி மகாபாகோ தேகே தேகினம் அவ்யயம். ஜட இயற்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய இந்த முக்குணங்களால் ஆனது. சோ இந்த இயற்கை 3 குணங்களால் நிரம்பப்பட்டிருக்கிறது. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகிறான். சோ இந்த ஜட இயற்கைய, இந்த என்விரான்மெண்ட்டை படைக்கும் போதே பகவான் இதுல 3 குணங்களையும் சேர்த்துதான் படைச்சிருக்கிறார். நம்ம எங்க பிறக்கிறோம்? இந்த இயற்கையில, இந்த பூமியில பிறக்கிறோம். அப்போ இந்த பூமியில என்ன குணங்கள் இருக்கு? 3 குணங்கள் இருக்கு. அந்த 3 குணங்களும் நம்மை வசியப்படுத்த, நம்மை கட்டுப்படுத்த ஆரம்பிக்கிறது. சோ எந்த உடல்ல நாம் இருக்கிறோமோ அந்த உடலுக்கு ஏற்ப நம்ம செயல்கள் செய்கிறோம். நம்முடைய ஆத்மா நம்முடைய செயல்களுக்கு ஏற்ப ஏதாவது ஒரு உடல்ல, நாய் உடல்ல, மரமா, இல்லைன்னா பன்றியா, மிருகமா, மனிதனா, தேவனாக ஏதாவது ஒரு உடல்ல இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி, அந்த உடலுக்கு ஏற்ற மாதிரி செயல்கள் செய்ய ஆரம்பிக்கிறது. இந்த 3 குணங்கள் நம்மை கட்டுப்படுத்துகிறது அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். 6வது ஸ்லோகம். தத்ர சத்வம் நிர்மலத்வா பிரகாசம் அநாமயம் சுக சங்கேன பத்னாதி ஞான சங்கேன சானக. பாவமற்றவனே, மற்றவர்களை விட தூய்மையான சத்துவகுணம் பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிப்பதாகவும் அமைகிறது. இப்போ 3 குணங்களை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறார் பகவான். அதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டா சத்துவகுணம்.
அந்த சத்துவ குணம் எப்படிப்பட்டது அப்படின்னா அறிவு சார்ந்தது. சோ அது எல்லா பாவ விளைகளிலிருந்து விடுவிப்பதாக அறிவு. ஏன்னா அறிவு இருக்கிறதுனால எது நல்லது, எது கெட்டது, இது வந்து தர்மம், இது அதர்மம் அப்படிங்கிற அந்த பிரித்து அறியக்கூடிய உணர்வு நம்மளுக்கு இருக்கிறது. அ அறியாமையில இருக்கிறவங்களுக்கு அது இருக்காது. இவங்க அறிவுடையவர்களாக சத்துவ குணத்துல இருக்கிறனால அவங்கனால பாவங்கள் செய்யாம அதிலிருந்து விலகி இருக்கிறார்கள். இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்படுத்தப்பட்டுள்ளனர். ஆனா அவங்க அப்படியே இருந்திருக்கலாம் இல்லையா? அவங்க அறிவுடையவர்கள், ஞானம் நிறைய இருக்குது. அதை பயன்படுத்தி அப்படியே இருந்திருக்கலாம். ஆனா அந்த குணத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, நான் அறிவாளி, நான் உங்களை எல்லாம் விட உயர்ந்தவன் அப்படிங்கிற நினைப்பு அவங்க மனசுக்குள்ள வருது. அந்த மாதிரி வர்றதுனால அவர்கள் இந்த உலகிலே பந்தப்பட்டு விடுகிறார்கள். பந்தப்பட்டு விடுகிறார்கள்னா அந்த கர்வத்திற்கேற்ப காரியங்கள் செய்ய தொடங்குகிறார்கள். அதனால அவர்கள் விளைவுகளுக்கு பாவ விளைவுகளுக்கு உள்ளாகிறார்கள். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா விஞ்ஞானிகள், தத்துவவாதிகள் இவங்க எல்லாமே ஒரு செருக்கோட தான் இருக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற செருக்கு அவங்களுக்கு ஜாஸ்தி. அந்த மாதிரி இருக்கிறவர்கள் அந்த கர்வத்தினாலேயே பந்தப்பட்டு அவர்கள் பாவத்திற்கு உள்ளாகிறார்கள் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்தின் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். 7வது ஸ்லோகம். ரஜோ ராகாத்மகம் வித்தி கிருஷ்ணசங்க சமுத்பவம் தன்வத்னாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். குந்தியின் மகனே, எல்லையற்ற ஆசையினாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலை உடைய உயிர்வாழி பௌதீக பலநோக்கு செயல்களால் பந்தப்படுகிறான். இப்போ ரஜோகுணத்தை பத்தி சொல்றார். எல்லையற்ற ஆசை, இன்னும் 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 அப்படின்னு நிறைய ஆசை அவங்களுக்கு. அது கிடைக்கலான்னு ஏக்கப்படுகிறார்கள். சோ இந்த மாதிரி ரஜோகுணம் உடலை உடைய உயிர்வாழி. சோ யாருக்கு இந்த ரஜோகுணம் ஜாஸ்தியா இருக்குதோ அவங்க வந்து பலநோக்கு செயல்கள் செய்கிறார்கள். அதாவது ஒன்றை அடைவதற்கு நிறைய முயற்சிகள் செய்கிறார்கள். நான் கோயிலுக்கு போய் கூட நான் வந்து தேங்காய் உடைக்கிறேன், 108 தேங்காய் உடைக்கிறேன், எனக்கு மட்டும் இது கிடைச்சிருச்சுன்னா நான் வந்து உனக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு அவங்க பலநோக்கு செயல்கள் நிறைய செய்கிறார்கள். நான் வந்து விளக்கேத்துறேன், நான் எலுமிச்சை விளக்கேத்துறேன், நான் புடவை சாத்துறேன், இந்த மாதிரியான பலநோக்கு செயல்கள்னால அவர்கள் பந்தப்படுகிறார்கள். ரஜோகுணத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆசை ஜாஸ்தி. சோ ஆசையின் அதுக்காக ஒன்றை அடைவதற்காக மீண்டும் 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 அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அதனால அவங்க வந்து பந்தப்பட்டு விடுகிறார்கள் ரஜோகுணத்துல இருக்கிறவர்கள் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ரஜோகுணத்திற்கு முக்கியமான எடுத்துக்காட்டா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டா, ஆண் பெண் இன கவர்ச்சியை கூட ஒரு எக்ஸாம்பிளா சொல்லலாம். அது கரெக்டா இருக்கும். சோ அது எல்லையற்ற ஆசை. சோ அந்த பெண்ணை மணந்து கொள்ளணும் அப்படின்னு ஆசை. அப்போ கிடைக்கலன்னா ஏக்கம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சிலருக்கு பெண் ஆசை, சிலருக்கு மண்ணாசை, சிலருக்கு பொன்னாசை. சோ இந்த மாதிரி ஆசைகள். சோ இந்த ஜட சுகத்திற்காக ஏங்குகிறோம். சோ இந்த ஜட சுகத்திற்காக ஏங்கி நல்ல மனைவி வேண்டும், நல்ல வீடு வேண்டும், குழந்தைகள் வேண்டும், மகிழ்ச்சியான குடும்பம் வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதற்காக மேலும் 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 உழைத்து கொண்டே இருக்கிறோம். அப்போ இந்த ஜட உலகத்துல 99.9% எல்லாருமே ரஜோகுணத்துலதான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கே அவங்களே வந்து கண்டிஷன்டு சோல்ஸா தான் இருக்கிறாங்க. அவங்களே லிபரேட் ஆகி விடுதலையான சோல்ஸா ஆக முடியல. அப்படிங்கும் போது ரஜோகுணத்துல இருக்கிறவங்களை பத்தி சொல்லவே வேண்டாம். அவங்களும் இந்த பிறப்பிறப்பு சக்கலத்துல மாட்டிக்கிட்டு சுத்தி சுத்தி இதுக்குள்ளதான் வந்துட்டு இருக்க முடியும். 8வது ஸ்லோகம். தமஸ்வஜ்ஞானஜம் வித்தி மோகனம் சர்வதேகினாம் பிரமாதாலஸ்ய நித்ராபேஸ் தன்னிபக்னாதி பாரத. வரதனின் மைந்தனே, அறியாமையினால் பிறந்த தமோ குணம் உடலையும் அனைத்து உயிரினங்களையும் மயக்குகிறது. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம் பிரேமை.
சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவை இந்த குணத்தின் விளைவுகளாகும். சோ அடுத்து இன்னொரு குணம் தமோ குணம் இருக்கு. அதை பத்தி இங்க சொல்றார் பகவான். இந்த தமோ குணம் உடலையும் அனைத்து உயிரினங்களையும் மயக்குகிறது. சோ நிறைய பேர் வந்து தமோ குணம் அப்படின்னா என்ன? சோம்பேறித்தனம். அதுதான். சோ கெட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம், பிரேமை, சோம்பல் மற்றும் தூக்கம். சோ நம்மளுக்கு 6 மணி நேரம் தூங்குனா போதும் அப்படின்னா அவங்க வந்து 12 மணி நேரம் தூங்குறாங்க. சோ அதுதான் வந்து இங்கே வந்து தமோ குணத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் தமோ குணம் இந்த சத்துவ குணத்துக்கு எதிரானது. சத்துவ குணம் எப்படிப்பட்டது? அறிவார்ந்தது. இந்த தமோ குணம் எப்படிப்பட்டது? அறியாமை நிறைந்தது. சோ இந்த தமோ குணத்தில் இருக்கிறவன் பைத்தியக்காரனை போன்றவன். சோ அவனால எதையுமே வந்து உள்ளதை உள்ளபடி புரிஞ்சுக்க முடியாது. அப்போ இங்க ஒருத்தனுக்கு தெரியும் தன்னுடைய தந்தை இறந்து போகிறார். தானும் ஒரு நாள் இறப்போம். தன்னுடைய பிள்ளைகளும் ஒரு நாள் மரணிப்போம். அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருந்தா கூட இவன் என்ன பண்றாங்க மக்கள், நம்ம அந்த ஆத்மாவை வந்து ஆத்ம ஞானத்தை அறிந்து கொள்வதை அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நம்ம இந்த உடலுக்கே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். கரெக்டா சொல்லணும் அப்படின்னா ஒரு தங்க கூண்டுக்குள்ள ஒரு கிளி, உயிருள்ள ஒரு கிளி. தங்க கூண்டுக்கு உயிர் இருக்கிறதா? இல்ல. ஆனா உள்ள இருக்கிற கிளிக்கு உயிர் இருக்கிறது. ஆனா இவன் என்ன பண்றான் அப்படின்னா டெய்லி அந்த கூண்டை நல்லா தொடச்சு அது சுத்தமா வச்சிட்டு இருக்கிறான். உள்ள இருக்கிற கிளிக்கு அவன் எதையுமே சாப்பிட கொடுக்கறது கிடையாது. அப்படின்னா என்ன ஆகும்? அந்த கிளி ஒரு நாள் இறந்து போயிடும். அந்த மாதிரிதான் நம்ம கூட இந்த உடம்புக்கு அவ்வளவு பாதுகாப்பு செய்யறோம் இல்லைங்களா? அத்தனை பாதுகாப்பு செய்யறோம். ஆனா உள்ள இருக்கிற ஆத்மாவை நம்ம நினைச்சு கூட பாக்குறது கிடையாது. அதுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நாம் நிறைவேற்றுவதும் கிடையாது. சோ தமோ குணத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இதுதான் வந்து செய்யறாங்க. அப்ப அவங்களுக்கு சுறுசுறுப்பு அப்படிங்கிறதே இல்ல அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் மோஸ்ட்லி இந்த தமோ குணம் நிறைய இருக்கிறவங்க இந்த மனங்களுக்கு அவங்கள் வந்து அடிமையாக இருப்பார்கள். அதுதான் வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. 9வது ஸ்லோகம். சுகே சஜ்ஜதயதி ரஜகர்மணி பாரத ஞானம் ஆவ்ருத்ய தூகம பிரமாதே சஞ்சயத்யுத. பரதனின் வழித்தோன்றலே, சத்வகுணம் இன்பத்தினாலும் ரஜோகுணம் செயல்களின் பலன்களினாலும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. சோ ஞானத்தை மறைக்கும் தமோ குணம் பைத்தியக்காரத்தனத்தினால் பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. சோ எந்தெந்த குணத்துல இருக்கிறவங்க எதனால கட்டுப்படுத்தப்படுகிறார்கள்? சோ சத்துவ குணத்தில் இருக்கிறவங்க அறிவாளி அப்படின்னு ஒரு கர்வம் வருகிறது. அதனால சந்தோஷம் வருது. அதனால கட்டுப்படுத்தப்படுகிறார்கள். ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க பலநோக்கு செயல்கள் செய்கிறனாங்க அதனால பந்தப்படுகிறார்கள். அப்போ தமோ குணத்துல இருக்கிறவங்க பைத்தியக்காரத்தனம். அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. மனம் போன போக்கில அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. சோ அது யாருக்கும் பயனளிக்க கூடியதாக இருக்காத செயல்களாகத்தான் அது இருக்கும். சோ இப்படிப்பட்டவர்கள் இந்த விஷயத்தினால அவர்கள் பந்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ விஞ்ஞானிகள், தத்துவ ஞானிகள் இவங்கெல்லாம் எடுத்துக்கோங்களேன். அவங்களுடைய துறையில அவங்க சிறந்து விளங்குவாங்க. அப்போ அந்த அதுலயே அவங்க திருப்தி அடைஞ்சிடுறாங்க. ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க பலநோக்கு செயல்கள், கோயில் கட்டுறது, அன்னதானம் பண்றது, இந்த மாதிரி செயல்கள் செஞ்சு அதுல திருப்தி அடைகிறாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க அவங்க செய்கின்ற செயல்கள்னால அவங்களுக்கோ மற்றவங்களுக்கோ எந்த பயனும் இல்லை. சோ இதுதான் வந்து இதனால எல்லாம் இவங்க கட்டுப்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. 10வது ஸ்லோகம். ரஜஸ்தமஸா விதூய சத்வம் பவதி பாரத ரஜசத்வம் தமஸ்சைவ தம் சத்வம் ரஜஸ்ததா. பரதனின் மைந்தனே, சத்துவகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகிறது. சோ நம்ம கிட்ட 3 குணங்களுமே நிறைஞ்சிருக்குது. ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு குணம் தான் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. இந்த 3 குணமுமே என்ன பர்சன்டேஜ் தான் வேரி ஆகுது. இந்த சத்துவ குணம் சில சமயங்கள்ல மத்த 2 குணத்தையும் டாமினேட் பண்ணி மேல வந்துருச்சு. சில சமயங்கள்ல இந்த ரஜோ குணம் என்ன பண்ணும்?
சத்துவ குணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடித்து விடுகிறது. சோ மேலும் இதர சமயங்களில் தமோ குணம் சத்துவ குணத்தையும் ரஜோ குணத்தையும் தோற்கடித்து விடுகிறது. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி எப்பொழுதும் நிலவுகிறது. அப்போ நமக்கிட்டே 3 குணங்களும் போட்டி போடுகிறது. யாரு டாமினேட் பண்றது அப்படிங்கிற விஷயத்துல. சோ நம்ம தான் அதை கண்ட்ரோல் பண்ணணும். இல்லைன்னா உள்ளுக்குள்ளேயே ஒரு டக் ஆஃப் வார் மாதிரி 3 குணங்களும் சண்டை போட்டுட்டு இருக்கோம். சோ நம்ம எதுக்கு இடம் கொடுக்கிறோமோ அந்த குணம் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சோ இந்த ஸ்லோகத்துல 3 குணங்களுக்குள் ஒரு போட்டி நடைபெறுகிறது. ஆனா பயிற்சியினால நம்ம அத எந்த குணத்தை நம்ம மேல டாமினேட்டா வச்சிருக்கணும் அப்படிங்கறத நம்ம பயிற்சினால நம்ம செய்ய முடியும், வளர்த்துக்க முடியும். சத்துவ குணத்தை வளர்த்து கொண்டால் மத்த 2 குணங்களும் தோத்து போயிடும். சோ இது இப்படியே நம்ம பயிற்சி செஞ்சுட்டே வரும்போது அதுல ஒரு உறுதி வந்துருது. சோ நம்ம எப்பவுமே அறிவா, அமைதியா, நல்லது எது, கெட்டது எது அப்படின்னு ரஜோ குணத்தையும் தமோ குணத்தையும் விலக்கி வைக்க ஆரம்பிச்சிடணும். அப்படி சத்துவத்திலேயே இருக்கும்போது நம்ம ஒரு அதுக்கும் மேல ஒரு குணம் இருக்கு. அது என்ன குணம் அப்படின்னா சுத்த சத்துவம் அப்படிங்கிறது. ஆச்சாரியர்கள் எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. அந்த சுத்த சத்துவம் அப்படிங்கிற அந்த குணம் உயர்ந்த குணம், சத்துவத்தை விட உயர்ந்த குணம். அது பெரிய பெரிய முனிவர்கள், ஆச்சாரியர்கள், மகாத்மாக்கள் இவங்க கிட்ட இருக்கிற குணம். அந்த குணத்துக்கு இன்னொரு பேரு கூட இருக்கு. வாசுதேவ நிலை அப்படின்னு இன்னொரு பேர் கூட அதுக்கு இருக்கு. பாத்தீங்களா? 3 குணங்களும் நம்ம மனசுக்குள்ள இருந்துட்டு ஒரு டக் ஆஃப் வார் வந்து நடத்திட்டு இருக்கு. நம்ம பயிற்சியின் மூலமாக நம்ம சத்துவ குணத்தை வளர்த்துக்கணும். 11வது ஸ்லோகம். सर्ववारेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तदा विद्यात् विवृत्तं सत्वं इत्युत. உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தை அனுபவிக்க முடியும். சோ நம்ம எப்படி அந்த சத்துவ குணத்தை வளர்த்துட்டோம்னா நமக்கு என்ன அப்படின்னு இங்க சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த 11வது ஸ்லோகம் நமக்கு சொல்லுது. சோ நம்ம உடம்புல 9 வாயில்கள். நம்ம உடம்பு அப்படிங்கிறது 9 வாயில்கள் கொண்ட நகரம். நான் அன்னைக்கே உங்களுக்கு சொன்னேன் 9 வாயில்கள் என்னென்ன அப்படின்ட்டு. அந்த 9 வாயில்களும் நம்ம சத்துவ குணத்திலேயே இருக்கும்போது அந்த புலன்கள் எல்லாமே சத்துவ குணத்திலேயே வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அப்போ சத்துவ குணம் பிரகாசிக்கப்படுகிறது. அப்போ இந்த 9 கதவுகள்லையும் சத்துவ குணம் பிரகாசிக்கப்படும் போது நம்ம வந்து ஒரு அமைதியை, ஒரு அறிவார்ந்த உணர்வை, அதாவது சத்துவ குணத்துல நம்ம இருப்போம் அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கிறோம். 12வது ஸ்லோகம். லோப பிரவృத்திராரம்ப கர்மணாம் ஆஸ்ம ஸ்ருபா ரஜஸ் ஏதானி ஜாயந்தே விவ்ருத்தே பரதர்ஷப. பரதகுல தலைவனே, ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், பலநோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை மற்றும் ஏக்கத்தின் அறிகுறிகள் வளர்கின்றன. சத்துவ குணத்துல இருக்கிறதுக்கு நம்ம தவறிட்டோம் அப்படின்னா டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடும். ரஜோகுணம் டாமினேட் பண்ண ஆரம்பிக்கும் போது நம்ம எப்படி நம்மளுக்கு திருப்தியே இருக்காது நம்மளுக்கு எந்த செயல்கள்லையும். சோ ரஜோகுணத்துல ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்ல ஒருத்தன் இருக்கிறான். உடனே அவன் என்ன நினைக்கிறான், ஒரு தனி வில்லா வாங்கணும்னு நினைக்கிறான். அப்போ பெரும் பற்றுதல், பலநோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, அதுக்காக தீவிர முயற்சி எல்லாம் செய்யறான். அப்போ அது வில்லா வந்தா கூட ஒரு பெரிய பங்களா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறான். அப்போ இதனால கம்ஃபர்ட் ஜோன் அதை வந்து நோக்கியே அவன் வந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான். சோ இப்படி எத்தனை காலம் அவன் முயற்சி செஞ்சுக்கிட்டே வாழ முடியும்? நம்மளுக்கு இருக்கிற ஆயுள் ரொம்ப கம்மி இல்லையா? சோ அப்போ வாழ்க்கை நிலையானது அல்ல அப்படிங்கறது தெரிஞ்சுட்டு வாழ்க்கைக்கான நோக்கம் பகவான் அறிவது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி தேவையற்ற முயற்சிகள் நம்மளுக்கு வேணும். பணம் இல்லாம
நம்மளால இருக்க முடியாது. ஓரளவு நம்மளுக்கு நம்ம வாழ்வதற்கு இருந்தது போதும். நம்ம 7 தலைமுறைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்காக நம்ம முயற்சிகள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அது வேஸ்ட் ஆஃப் டைம். அந்த டைம நம்ம பகவானை தெரிந்து கொள்வதற்கு, பக்தி பாதையிலே நிலை பெறுவதற்கு அத பயன்படுத்தணும். அப்படின்னு தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. இப்போ பகவான் என்ன சொல்றார்? தமோ குணத்தை பத்தி சொல்றார். अप्रकाशो प्रवृत्तिश्च प्रमादो मोह एव च तमस्येतानि जायन्ते विवृत्ते कुरु नन्दन. குருவின் மைந்தனே, தமோ குணம் அதிகரிக்கும் போது இருள், செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கம் தோன்றுகின்றன. சோ தமோ குணத்துக்கு இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த குணங்கள் எல்லாம் நம்ம மனசே அப்படி இருண்டு விடும். நம்ம எந்த செயல்களையுமே செய்ய மாட்டோம். 1/2 மணி நேரத்துல முடிக்க வேண்டிய வேலைய 6 மணி நேரமா செஞ்சுட்டு இருப்போம். சோ மயக்கத்துல இருப்போம். அப்பதான் அதான் இன்டாக்சிகேஷன் சொன்னேன் பாத்தீங்களா? அந்த மாதிரி போதைப் பொருட்களுக்கு எல்லாமே அவர்கள் அடிமையாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அவனுக்கு எந்த நோக்கமுமே இல்ல வாழ்க்கையில. அவன் ஒரு மனம் போனபடி அவன் வாழ்கிறான். அவனுக்கு செயலாற்றக்கூடிய தகுதி இருந்தாலும் கூட எந்த முயற்சியுமே அவர் செய்வதில்லை. இதுதான் நம்ம மயக்கம் அப்படின்னு சொல்றோம். தமோ குணத்தில் இருக்கிற மயக்கம். அடுத்து 14வது ஸ்லோகம். யதா சத்வே பிரவருத்தே தூ பிரளயம் யாதி தேகப்ருத் ததோத்தம பிதாம் லோகான் அமலான் பிரதிபத்யதே. சத்வகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர்ந்த லோகங்களை அடைகிறான். இப்போ பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த குணத்துல இருக்கிறவங்க எங்க போய் சேர்றாங்க அப்படிங்கிற விஷயத்த இங்க சொல்றாரு. சத்வகுணத்திலேயே இருக்கிறான். அவன் மரணம் அடையும் போது தூய்மையான சாதுக்கள் முனிவர்கள்லாம் எந்த லோகத்துல இருப்பாங்களோ அந்த லோகத்துக்கு போய் சேருகிறான் அப்படின்னு இந்த இடத்துல பகவான் நம்மளுக்கு எடுத்து சொல்றார் 14வது ஸ்லோகத்துல. சோ பிரம்மலோகம், ஜனலோகம் அந்த மாதிரி லோகத்துலதான் உயர்ந்த ஆத்மாக்கள் இருப்பாங்க. சோ அந்த லோகத்துக்கு போய் புண்ணியத்துக்கு ஏற்ப அவருடைய புண்ணியத்துக்கு ஏற்ப பலன்களை எல்லாம் அங்க சுகங்களை எல்லாம் அனுபவிக்கிறாங்க. சோ இந்த மாதிரி சத்ருகுணத்திலேயே இருக்கிறவங்க ரஜோகுணம், தமோ குணம் இரண்டும் அவங்க கிட்ட இல்ல. அப்படிப்பட்டவங்களுக்கு சத்துவகுணம் நிரம்பியவங்களுக்கு அமலான் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. 15வது ஸ்லோகம். ரஜசி பிரளயம் கத்வா கர்மசங்கிஷு ஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மூடயோனிஷு ஜாயதே. ரஜோகுணத்தில் மரணமடையும் போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டிருப்பவர்களின் மத்தியில் பிறக்கின்றான். தமோ குணத்தில் மரணம் அடையும் போதோ அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கிறான். சோ சத்துவ குணத்துல மரணம் அடையும் போது உயர் லோகங்களுக்கு போறாங்க. இதே ரஜோகுண நிரம்பி இருக்கிறவங்க, கோபக்காரங்களா, பேராசை நிறைஞ்சவங்களா இருக்கிறாங்க, எங்க போறாங்கன்னா பலநோக்கு செயல்கள்ல ஈடுபட்டிருப்பவர்கள் அந்த மாதிரி ஒரு லோகத்துல அவங்க போய் பிறக்கிறாங்க. இதே தமோலோகத்துல குணத்துல இருக்கிறவங்க மரணம் அடைஞ்சா அவங்க மிருகமாகத்தான் அவங்க பிறவி எடுக்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுது. சோ ரஜோகுணத்தில் மனித பிறவி கிடைச்சிருச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம நம்மளுக்கு நம்ம மிருக பிறவி கிடைக்காது அப்படிங்கிறது தவறான கருத்து. அப்போ அவன் மறுபடியும் மனித பிறவி கிடைச்சா கூட அவனுடைய செய்கின்ற கர்மங்கள்னாலையும் அவன் எந்த குணத்துல இருக்கிறான் அப்படிங்கிறத பொறுத்தும் அவன் மறுபடியும் மிருகமாக தாழ்த்தப்படுவதற்கு நிறைய சான்ஸ் இருக்கு. சோ இந்த மனித வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்த முயற்சி செய்யணும். அதை தவற விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மறுபடியும் மனித பிறவி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றவர்களாக இருக்கணும். சத்துவ குணத்திலேயே இருக்கிறதுக்கு நம்ம பயிற்சிகள் எடுத்துக்கொள்ளணும். இப்ப 16வது ஸ்லோகம். கர்மண சுக்ருதஸ்யாகு
சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசு பலம் துக்கம் அஜ்ஞானம் தமசப் பலம். புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை, அவை சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் செய்யப்படும் செயல்கள் துக்கத்திலும் செய்யப்படும் செயல்கள் முட்டாள்தனத்திலும் முடிகின்றன. சோ ஒருத்தன் சத்வகுணத்துல இருக்கும்போது செய்கின்ற செயல்கள் எல்லாம் தூய்மையான செயல்கள். இதே ரஜோகுணத்துல இருக்கிறது நம்மை துன்பத்தில் ஆழ்த்திவிடும். அதுவும் தமோ குணத்தில் இருக்கிற செயல்கள் முட்டாள்தனமானது, அது யாருக்குமே எந்த பலனும் இல்லாதது அப்படிங்கிறது இந்த 16வது ஸ்லோகம் நமக்கு எடுத்து சொல்கிறது. சோ நம்ம இப்போ ஒரு மிருக வாழ்க்கையை நோக்கி அழைத்து செல்கிறது தமோ குணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். முட்டாள்தனம்னா மிருக வாழ்க்கைக்கு அழைத்து செல்கிறது. இப்ப நம்ம ஒரு மிருகத்தை அடிச்சு சாப்பிடுறோம் அப்படின்னா அவன் அடுத்த ஜென்மத்துல அவன் அந்த மிருகமா பிறப்பான். அந்த மிருகம் அவனாக பிறந்து அவனை அடித்து சாப்பிட போகுது. இதுதான் இயற்கையினுடைய. பகவான் ஒரு சின்ன எறும்புக்கு கூட சிறும்பு கொல்லப்படுவதை கூட பொறுத்துக் கொள்வதில்லை. அப்படி கொன்றால் அதுக்கு எந்த விலை நாம் கொடுக்கணுமோ அதை நம்ம வேண்டும். அதுதான் லா ஆஃப் நேச்சர். 17வது ஸ்லோகம். சத்வாத் சஞ்சாயதே ஞானம் ரஜசோ லோப ஏவ ச பிரமாதமோகௌ தமசோ பவதோ ஞானம் ஏவ ச. சத்வகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகிறது. ரஜோ குணத்திலிருந்து பேராசை விருத்தியாகிறது. மேலும் தமோ குணத்திலிருந்து முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம், மயக்கம் விருத்தியாகிறது. சோ நம்ம சத்துவகுணத்திலேயே இருந்தா நமக்கு அறிவை வளர்த்துக் கொள்ளலாம். ரஜோகுணத்திலே இருந்தா பேராசை தான் நமக்கு நிறைய வரும். அப்ப தமோ குணத்துல இருந்தோம்னா நம்ம மயக்கத்தில் ஆழ்ந்து விடுகிறோம். முட்டாள்தனமாக காரியங்கள் செய்கிறோம். மனம் போனபடி நம்ம நடந்து கொள்கிறோம் அப்படிங்கிறது இங்க. உலகத்துல ஏன் அமைதியே இல்லை? ஹரே கிருஷ்ணா. ஏதோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்துட்டே இருக்கு. சோ உலகத்துல ஏன் அமைதியே இல்லை? உலக மக்கள் தொகையில பெரும்பாலானவர்கள், நான் முதலே சொல்லிட்டேன், 99.9% ரஜோகுணத்துலதான் நம்ம இருக்கிறோம். சோ ரஜோகுணத்துல இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொள்ளவில்லை. அதற்கு சிறு முயற்சிகள் கூட நம்ம எடுத்துக்கல. அதனாலதான் இந்த மாதிரி ரஜோகுணத்துல நம்ம இருக்கிறோம். சோ அப்போ எப்போ இந்த உலகம் அமைதி பூங்காவாக மாறும் அப்படின்னா, எப்போ எல்லாருமே ரஜோகுணத்தை விட்டுட்டு சத்துவகுணத்தை வளர்த்துக்கிறோமோ அப்ப இந்த உலகம் அமைதி பூங்காவாக மாறும். சோ நம்ம 5.29லயே படிச்சோம். பீஸ் ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம். சாந்தி மந்திரம் அப்படின்னு பார்த்தோம். போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வ பூதானா அப்படின்னு பார்த்தோம். 3 விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது நம்ம மனசுக்கு அமைதி கிடைக்கும் அப்படிங்கிறது. சோ பகவானே என்ஜாயர், நாம் எல்லாம் அவரால் அனுபவிக்கப்பட வேண்டியவர்கள். இந்த 30 கோடி தேவர்களையும் மற்ற பிரபஞ்சங்களையும் உலகையும் படைத்தவர் அவரே. அவரே எஜமானர், எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரர் அவரே அப்படிங்கிற விஷயம். அப்புறம் பகவானை தவிர நமக்கு நெருக்கமானவர் வேறு யாருமே கிடையாது. அவர்தான் நம்மளுடைய வெல்விஷர், அவர்தான் நம்மளுடைய உற்ற நண்பர் அப்படிங்கிற இந்த 3 விஷயம் நமக்கு மனசுல ஆழ பதிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம மற்ற விஷயங்கள்னால பாதிக்கப்படாமல் இருப்போம், அமைதியாகவே இருப்போம். நமக்கு துன்பங்கள் வரும், ஆனாலும் அந்த துன்பங்களை எப்படி வலிமையாக பேஸ் பண்றது அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெளிவாக தெரியும். அந்த தெளிவை பகவான் நம்மளுக்கு தருவார். 18வது ஸ்லோகம். ஊர்த்வம் கச்சந்தி சத்தா மத்யே திஷ்டந்தி ராஜசா ஜகன்ய குணவ்ருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசா. சத்வகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர் லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பூ உலகில் வாழ்கின்றனர். மேலும் வெறுக்கத்தக்கதான தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரகலோகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். சோ இறந்ததுக்கு அப்புறமா எங்க போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சத்துவ குணத்துல இருக்கிறவங்க உயர் லோகங்களுக்கு, ஜனலோகம், அந்த மாதிரி தவலோகம் அப்படிங்கிற மேல் உலகங்களுக்கு போறாங்க.
ரஜோகுணத்துல இருக்கிறவங்க பலநோக்கு செயல்கள் நிறைய செய்யறதுனால அவங்க பலநோக்கு செயல்களை செய்யறவங்க எந்த லோகத்துல இருக்காங்க? பூமியில தான் இருக்காங்க, இந்த பூ உலகத்துலதான் இருக்காங்க. ஆனா மறுபடியும் இங்கேயேதான் வந்து பறக்குறாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க வெறுக்கத்தக்க செயல்கள் எல்லாம் செய்யறதுனால அவங்க வந்து மிருகங்களாக நரகலோகங்களுக்கு பிறப்பெடுத்து செல்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்டோம். பறவைகளாகவோ மிருகங்களாகவோ மரங்களாகவோ அந்த மாதிரியான பிறவிதான் இந்த தமோ குணத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது. இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லைங்களா? என்னென்ன லோகங்கள் அப்படிங்க கொடுத்திருக்கு. நம்ம கோலோக சாட்ரியை ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். 19வது ஸ்லோகம். நான்யம் புனேப்யயா கர்த்ரா கர்த்தாரம் யதா த்ரஷ்டானுபஷ்யதி புனேப்யஸ்ச பரம் வேத்தி மத்பாவம் சோதிகச்சதி. எல்லா செயல்களிலும் இயற்கையின் முக்குணங்களைத் தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும் பரமபுருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகிறான். சோ எல்லா செயல்களிலையும் நம்ம எந்த செயல்கள் செய்தாலுமே ஏதோ ஒரு குணத்தின் அடிப்படையில் தான் செய்யறோம். ஒண்ணு சத்துவ குணத்துல செய்யறோம், இல்லைன்னா ரஜோ குணத்துல செய்யறோம், இல்லைன்னா தமோ குணத்துல செய்யறோம். சோ இந்த குணங்கள் யாருக்கிட்ட? நம்ம கிட்டதான் இருக்கு. அந்த குணங்களுக்கு ஏற்ப நம்ம செயல்கள் செய்யறோம். வேற யாரும் இதுல வந்து தலையிடுவது கிடையாது. பரமபுருஷ பகவான் இதுக்கு ஏதாவது செய்யறாரா அப்படின்னா அவர் இந்த குணங்களை படைத்தவர், இந்த குணங்களுக்கு எஜமானர். ஆனா இந்த குணங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவர். சோ இத வந்து யாரு சரியா உள்ளது உள்ளபடி புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க நிச்சயமாக மோட்சமடைந்து என்னுடைய திருநாட்டிற்கு வர்றாங்க அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்றார். 3 குணங்களையும் கடந்து யார் வந்து மறுபடியும் சுத்த சத்துவ நிலையில இருக்கிறாங்களோ அவங்கனாலதான் பகவானை அடைய முடியும். 20வது ஸ்லோகம். குணான் ஏதான் அதீத்யத்ரீன் தேகி தேக சமுத்பவான் ஜன்ம மிருத்யுஜரா துக்கை விமுக்தோத்மிருதம் அஷ்ணுதே. சோ ஜன்ம மிருத்து ஜரா, உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு இறப்பு முதுமை என்னும் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். நம்ம வந்து இந்த பூலோகத்துல இப்போ உயிரோட இங்க வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே அமிர்தத்தை சுவைக்கலாம். எப்போ அப்படின்னு கேட்டா நம்ம இந்த 3 குணங்களிலிருந்தும் நம்ம விலகி இருக்கணும். 3 குணங்களிலிருந்தும் நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். அப்போ நம்ம எந்த குணத்துல இருக்கோம்? சுத்த சத்துவ நிலையில இருப்போம். அந்த குணத்துல இருக்கும்போது நமக்கு இங்கே வருகின்ற துன்பங்கள் எல்லாம் பௌதீக துன்பங்கள் எல்லாம் துன்பமாகவே தெரியாது. அதையெல்லாம் கடந்து போக மிக எளிமையாக நம்ம பழகி இருப்போம். அப்போ இங்க ஒரு அமைதியான வாழ்க்கையை நம்ம அமிழ்தமாக அதை நினைத்து சுவைக்க முடியும், வாழ முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு உறுதியாக சொல்கிறது. சோ இயற்கையோட ஆதிக்கத்திலிருந்து விடுபடணும். இயற்கையோட ஆதிக்கத்திலிருந்து எப்படி விடுபடுறது? பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதன் மூலமாகவே இந்த 3 குணங்களிலிருந்தும் நாம் விடுதலை அடைய முடியும். பக்தி தொண்டு செய்வது நம்முடைய கடமை. அதனால இந்த 3 குணங்களிலிருந்தும் இந்த பக்தி தொண்டு செய்யறதுனால விடுபட முடியும் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். 21வது ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அர்ஜுனர் பேசுறார். அர்ஜுன உவாச்ச கைர்லிங்கை ஸ்திரீன் புனான் ஏதான் அதீதோபவதி பிரபோ கிம் ஆச்சார கதம் சைதாம் ஸ்ரீன் புனான் அதிவர்த்ததே. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, இந்த 3 குணங்களை கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் யாவை? அவனது நடத்தைகள் யாவை? இயற்கை குணங்களிலிருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு? இப்போ மறுபடியும் அர்ஜுனருக்கு சந்தேகம். அந்த மாதிரி 3 குணங்கள்லயும் கடந்தவர்கள் இருக்கிறாங்களா? அவங்கள நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவங்களுடைய சிம்டம்ஸ் எல்லாம் என்ன? குவாலிட்டிஸ் எல்லாம் என்ன? கேரக்டர்ஸ் எல்லாம் என்ன? அவங்க எப்படி நடந்துக்குவாங்க? அவங்க எப்படி இந்த இயற்கையோனுடைய இந்த 3 குணங்கள்ல இருந்து எப்படி வந்து இதுல இருந்து தப்பிச்சு
அந்த சுத்த சத்துவ நிலைக்கு எப்படி போனாங்க அப்படின்னு எல்லாம் கேட்கிறார். அதுக்கு பகவான் இப்ப பதில் சொல்றார். 22 25வது ஸ்லோகம் வரைக்கும் அவருடைய பதில்கள் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் நான் ஸ்லோகம் படிச்சிடுறேன். ஸ்ரீ பகவானுவாச்ச பிரகாசம் ச பிரவருத்திம் ச மோகம் ஏவ ச பாண்டவ நத்வேஷ்டி சம்பிரவருத்தானி ந நிவృత్తాని காங்க்ஷதி உதாசீனவத் ஆசீனோ गुणैर्यो न विचाल्यते गुणा वर्तन्त इत्येवं योपतिष्ठति नेकदे समदुःखसुखस्वस्था समलोष्टास्म काञ्चन तुल्यप्रिया प्रियो धीरस् तुल्यनिन्दात्मसंस्तुति मानापमानयोस्तुल्यस्तुल्यो मित्रारि पक्षयो सर्वारंभ परित्यागी गुणातीत स उच्यते. சோ இந்த ஸ்லோகங்கள் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாண்டுவின் மைந்தனே, பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றியிருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றுக்காக ஏக்கம் அடையாதவனும், இயற்கை குணங்களின் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக சஞ்சலமின்றி நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்பதை அறிபவனும், தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவனும், மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவனும், பிரியமானவற்றில் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையவனும், திடமானவனும், புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் ஆகியவற்றில் சமநிலை பெற்றவனும், நண்பனையும் எதிரியையும் சமமாக நடத்துபவனும், எல்லா பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான மனித இயற்கை குணங்களை கடந்தவனாக கூறப்படுகிறான். சோ இத்தனை குவாலிட்டிஸ் யாருக்கு இருக்கோ அவங்கதான் இந்த இயற்கை குணங்களை கடந்தவர்கள், இந்த முக்குணங்களை கடந்தவர்கள் அப்படின்னு இங்க பகவான் ரொம்ப பெருசா சொல்லியிருக்கார். சோ இங்க என்ன இதுக்கு விளக்கம் ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆமா, சோ பற்றுதல், மயக்கம் இதெல்லாமே நமக்கெல்லாம் சாதாரண மக்களுக்கு வரக்கூடியது. சோ அப்போ இதெல்லாம் இருக்கும்போது அதை வெறுக்காம இருக்கிறது, அவை மறைந்திருக்கும் போது ஏக்கமடையாம இருக்கிறது, ஏக்கம் அப்படிங்கிற குணம் இல்லாம இருக்கிறது. சோ நம்ம என்ன நடந்தாலும் நம்ம இந்த குணங்கள் தான் செயல்படுகின்றன. யாராவது ஒருத்தர் நம்மளை திட்டினா கூட என்ன நினைக்கணுமா, அவருடைய அந்த ரஜோ குணம் தமோ குணம் தான் வேலை செய்து கொண்டிருக்கிறது, அதனால அவர் அந்த குணத்துல அறியாமையில இருக்கிறார், அதனால திட்டுறார், அவருடைய அந்த குணம் தான் அப்படின்னு அந்த பொறுமை, அந்த சகிப்புத்தன்மையோட இருக்கிறவன். அப்போ இன்பத்தை துன்பத்தை சமமாக கருதுபவன், இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா. டுவாலிட்டிஸ், மானம் அவமானம், புகழ்ச்சி இகழ்ச்சி எல்லாமே பார்த்துட்டோம். சோ சஞ்சலமின்றி இருக்கிறது, நடுநிலையில இருக்கிறது, எதிரியையும் நண்பனையும் சமமாக பாவிக்கிறது. அது கல்லா இருந்தாலும் சரி, மண்ணா இருந்தாலும் சரி, பொண்ணா இருந்தாலும் சரி சமமா பாக்குறது. ஆனா அது நம்மளால முடியுமா? ஏதாவது ஒண்ணு கிளிட்டர் ஆச்சுன்னா போற வழியில அதை திருப்பி திருப்பி பார்ப்போம் இல்லையா, அது ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு. சோ ஆனா இங்க அவருக்கு, அந்த முனிவருக்கு, தன்னிலை உணர்ந்தவருக்கு அது பெரிய வைரக்கல்லே கீழே கிடந்தா கூட அது ஒரு கூழாங்கல்லுக்கு சமமாதான் பார்ப்பார், ரெண்டத்தையுமே சமமாதான் மதிப்பார். சோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் 3 குணங்களையும் கடந்தவர்கள், அவங்கதான் சுத்த சத்துவத்துல இருக்கிறாங்க அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். அந்த சுத்த சத்து நிலையில இருக்கின்றவர்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாம் இப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இப்ப 26வது ஸ்லோகம். மாம் ச யோ வ்யபிசாரேன பக்தி யோகேன சேவதே சகுணான் மைத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் என்னது பரிபூரண தொண்டில் ஈடுபடுபவன் ஜன இயற்கையின் முக்குணங்களை உடனடியாக கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்தடைகிறான். சோ எந்த சூழ்நிலையிலுமே நம்மளுடைய பக்தி தொண்டை தவறாம யார் செஞ்சிட்டு இருக்காங்களோ, நம்ம ஐயோ குளிரா இருக்கே இன்னைக்கு ஒரு நாள் படுத்துக்கலாமா, ஐயோ இன்னைக்கு சோம்பேறித்தனமா இருக்கே, பகவானுக்கு சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி போகா மந்திரம் எல்லாம் சொல்லாம நம்ம சாப்பிட்டுடலாமா, அப்படி எல்லாம் இல்லாம
பகவானை முன்னிறுத்தி அவருக்கு செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் சரிவர செய்து, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி பகவானுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தவறாம யார் பக்தி தொண்டு செய்கிறார்களோ அவர்கள் ஜட இயற்கையினுடைய முக்குணங்களை எல்லாம் கடந்தவர்கள். சோ 3 குணங்களும் எதுவுமே பண்ண முடியாது அவங்கள. அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறாங்க. அவங்க பகவானின் பிரம்மன் நிலைக்கு வந்தடைகிறார்கள். பகவான் வந்து 3 நிலைகள்ல இருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம செகண்ட் சாப்டர்லயே பார்த்துட்டோம். பிரம்மன், பரமாத்மா, பகவான் அப்படிங்கிற 3 நிலை. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து பிரம்மன் அப்படிங்கிற நிலை. அது என்ன அப்படின்னா பகவானுடைய தேஜஸ்ல இருந்து வெளிப்படுகின்ற அந்த பிரகாசம். அடுத்து இன்னும் கொஞ்சம் உள்ள போனா பரமாத்மா நிலை. அதுக்கும் உள்ள போனாதான் பகவான் அப்படிங்கிற அந்த நிலை. சோ இந்த பிரம்மன் அப்படிங்கிற நிலைக்கு இவங்கெல்லாம் வர்றாங்க. பக்தி தொண்டில் ஸ்திரமாக இருப்பவர்கள் பிரம்மன் நிலைக்கு உடனடியாக வந்துடுறாங்க. தவறாமல் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்கிறவர்கள். இது எப்படின்னா ஒரு சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சூரிய வெளிச்சம் தான் பிரம்மன். அதுல இருக்கிற கதிர்கள் எல்லாமே வந்து பரமாத்மா. உள்ள இருக்கிற சென்டர் பார்ட் வந்து பகவான் அப்படின்னு நீங்க எடுத்துக்கோங்க. 27வது ஸ்லோகம். பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாகம் அம்ருதஸ்யாவ்யஸ்ய சாஸ்வதஸ்ய சதர்மஸ்ய சுகஸ்யைகாந்திகஸ்ய. மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமுமான அருவ பிரம்மனின் ஆதாரமும் நானே. சோ அந்த அருவ பிரம்மம் அப்படின்னு சொல்கின்ற அந்த பிரம்ம ஜோதிக்கு ஆதாரம் யாரு, மூலம் யாரு, சோர்ஸ் யாரு அப்படின்னு கேட்டா அதுவும் நான் தான். ஆமா, அவருடைய பாடியில இருந்து தானே அந்த தேஜஸ் வெளிப்படுகிறது. அதனால அதுவும் நான் தான், அதுக்கு ஆதாரமும் நான் தான் அப்படின்னு வந்து இந்த இடத்துல பகவான் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதுவும் நான் தான் சொல்லியிருக்கிறார். நம்ம ஆல்ரெடி அருவ வழிபாடு சிறந்ததா உருவ வழிபாடு சிறந்ததா அப்படின்னு எல்லாம் பார்த்தோம். பார்த்தாலும் கூட பகவான் மறுபடியும் அந்த அருவ பிரம்மம் நான் தான் அப்படிங்கறத வந்து இங்க வந்து சொல்றார். நீங்க வந்து உங்களுக்கு ஏதாவது புக்ஸ் எல்லாம் வேணும், ஜபமாலை எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்க வந்து இந்த லிங்க்குக்கு போயிட்டு நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கேயே எல்லா புக்ஸோட விலை எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃப்ரீயா படிக்கணும், இங்கிலீஷ்ல படிக்கணும் அப்படின்னா வேதா பேஸுக்கு போய் கூகுள்ல போயிட்டு வேதா பேஸ்ன்னு போட்டீங்கன்னா ஆன்லைன்லயே அந்த நீங்க வந்து அங்கேயே படிச்சுக்கலாம் இங்கிலீஷ்ல. இல்ல உங்களுக்கு தமிழ்ல வேற லாங்குவேஜ்ல தான் வேணும்னா நீங்க புக் வாங்குறதுன்னா இந்த இதுக்கு போய் இந்த லிங்க் போய் நீங்க வாங்கிக்கலாம். இஸ்கான் பெங்களூர் உடைய லிங்க்ல நீங்க வாங்கிக்கலாம். அப்போ நீங்க வந்து பகவத்கீதை வந்து டீடைல்டா நீங்க படிக்க விரும்புறீங்க அப்படின்னா நீங்க பின்னாடி லெவல் 2 லெவல் 3 அப்படிங்கிற நிறைய ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கு. அதுவும் ஃப்ரீ கோர்சஸ் தான், நீங்க அதுல படிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு கூட கோர்சஸ் எல்லாம் இருக்கு. சின்ன குழந்தைகளுக்கு சின்ன விதமா அவங்களுக்கு எப்படி புரிஞ்சுப்பாங்களோ சொல்லி கொடுத்தா அந்த மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. அப்புறம் சின்ன சின்ன ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வைப்பாங்க. அந்த டயக்ராம்ஸ் அந்த இதெல்லாம் இதெல்லாம் வரையறது, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் அந்த மாதிரி எல்லாம் வைப்பாங்க. அவங்களுக்கும் நல்ல இன்ட்ரெஸ்டா சொல்லி தருவாங்க. அந்த மாதிரி கூட நிறைய ஏற்பாடுகள் இஸ்கான் பெங்களூர்ல இருக்கு. சோ அதுக்கு கூட நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுடைய குழந்தைங்களை, உங்க பக்கத்து வீட்டு குழந்தைங்களை, உங்க ரிலேட்டிவ்ஸ் குழந்தைங்களை அதுல சேர்த்து அவங்களையும் வந்து கிருஷ்ண பக்தி உள்ள குழந்தைகளாக வளர்க்க முடியும். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த சாப்டர்